ஹலோ ஹாய் வெல்கம் பேக் டு ஏஆர் vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் மறுபடியும் ஒரு ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். இது என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒனிடாவோட வாஷிங் மிஷின் இப்போ நம்ம பார்க்குறது. இந்த மாடல் நேம் பார்த்திங்கன்னா லில்லிபுட் மாடல். இந்த வாஷிங் மிஷின் வாங்கி 6 months ஆகுது. பட் இருந்தாலும் உங்களுக்கு அன்பாக்சிங் எப்படி இருக்கும், அப்போ நான் அதை அன்பாக்ஸ் பண்ணலை. ஸோ அதோடய பாக்ஸஸ் அதோட எல்லாமே என்கிட்ட இருந்தது. ஸோ இப்போ இதை நான் அன்பாக்சிங் பண்ணி ப்ளஸ் உங்களுக்கு ரிவ்யூ மிஷின் எப்படி ரன் ஆகுது, எப்படி 6 months ஆகியும் இது அப்படியே இன்னும் இருக்கா, வந்த நியூ மாடல் மாதிரி இருக்கா, நல்லா ஒர்க் ஆகுதா, இதோட ஃபியூச்சர்ஸ் என்ன எல்லாத்தையும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதோட அன்பாக்சிங். இது மேலே அட்டை பாக்ஸ் அதுதான். அப்போது 6 months முன்னாடி நான் இது ஃப்ளிப்கார்ட்லேருந்து பை பண்ணேன். ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், யாராலையும் நம்பவே முடியாது. ஃப்ளிப்கார்ட்டில் நான் இதை வாங்குகிறப்போ இது ரொம்ப லோ காஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த லோ காஸ்ட்டில் ஒரு வாஷிங் மிஷின் நல்லா ஒர்க் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா இதோட காஸ்ட் அவ்வளோ கம்மி. அண்ட் இது பார்த்திங்கன்னா இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 6.5 kgs இது வாஷ் பண்ணும் கெப்பாசிட்டி இந்த வாஷிங் மிஷினோடது. இது 270 watts கெப்பாசிட்டி கூடியது. அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா இதில் ட்ரையர் கிடையாது. ஆனால் இது நம்ம ட்ரையராகவும் நம்மளாவே யூஸ் பண்ணலாம். அது எப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இந்த வீடியோட எண்டிங்கில் இதை எப்படி நம்ம வாஷ் பண்ண யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் பிக்சரைஸ் பண்ணுறேன். இப்போ நான் இதை அன்பாக்ஸ் பண்ணுறேன். அப்போது பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்கன்னா நான் ஒரு சேலில் தான் எடுத்தேன். இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா அன்பிலீவபிள். இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா வெறும் 5400க்கு தான் நான் இதை வாங்கினேன். 6.5 kg கெப்பாசிட்டி கூடியது. இதுதான் அந்த மிஷின். இதை நாங்கள் வெளியே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணுறதுக்காக அப்போ எப்படி வந்துச்சோ அதே மாதிரியே நம்ம மறுபடியும் இதை உங்களுக்கு வியூவில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அதை நான் செட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பேக்கிங்கும் அப்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ ஸ்டில் நான் அப்படியே தான் இருக்குது. மேலே இருக்க கவர்ஸ் கூட நாங்கள் இன்னும் ரிமூவ் பண்ணலை. ரொம்ப டஸ்ட் ஆகலை, அப்படிலாம் எதுவும் ஆகலை. மேலே அதோட கேப் இது. ஸோ நல்லா டிசைன் ஃப்ளார் டிசைன்ஸ் அப்படிலாம் இருக்கும். ஸோ இந்த கேப்பை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயே ஃபிக்ஸ்ட் ஆன மாதிரி கிடையாது. இது சைடில் பார்த்திங்கன்னா ட்ரெயினிங் பைப். இது நம்ம ட்ரெயின் கொடுத்த வாட்டர் வெளில போகிறது. இப்போ இதோட கேப். இந்த கேப் பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரிமூவ் பண்ணி உள்ளே எடுத்து வைக்கிற மாதிரி தான். அது உள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா வாட்டர் பைப்பாக கொடுத்துருக்காங்க. இதுதான் உள்ளே இருக்கிற டப். இதில் உள்ளே இருக்கிற இந்த டப் பார்த்திங்கன்னா சைக்கிள் மோஷன்ஸில் நல்லா சைக்கிளாக தான் ரொட்டேட் ஆகுது. ஆன்டி கிளாக் வைஸ் அண்ட் கிளாக் வைஸ் ரெண்டுமே இருக்குது. இதோட கேப் தான் இப்போ நீங்கள் மேலே பார்த்துக்க. இப்படி ஃபுல்லாக இருக்கும். இப்படி க்ளோஸ் பண்ணால் இப்படி தான் மேலே வியூ இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது உள்ளே பார்க்கலாம் நம்ம. இப்போது இந்த பைப்பை எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா இதை நம்ம இப்படி எடுத்துகிட்டு நம்ம இந்த சைடு ஒரு சைடு டேப்லேயும் வாட்டர் டேப்லேயும் இன்னொரு சைடோட எண்டு மேலே இருக்கிற அந்த ஹோல் தெரியுது பார்த்திங்களா மேலே. ஸோ அந்த ஒனிடா இருக்கிற அந்த பிளேஸில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வாட்டர் உள்ளே உழுவும். நம்ம எடுத்து ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் இருக்காது இந்த இடத்துல. ஸோ இந்த ஆப்போசிட் எண்ட் பார்த்திங்கன்னா இந்த ஆப்போசிட் அனதர் எண்ட் டேப்புக்கு போகும். அதுதான் இந்த பைப்போட யூஸ். ரொம்ப ஈஸியாக இருக்குது. கனெக்டபிள் எல்லாம் நல்லா இருக்குது. நம்ம தான் எடுத்து ஊற்றணும். நிறைய பேர் அதில் எடுத்துலாம் ஊற்ற முடியாது. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதோட ஸ்விட்ச் பார்க்கலாம். இதில் மொத்தம் 2 ஸ்விட்ச் இருக்கும். இது வாஷ் டைமர் ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 0, அப்புறமா பார்த்திங்கன்னா 2, 3. ஸோ நம்ம இன்பிட்வீன் சைக்கிள்ஸில் நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இப்போ இந்த ஸ்விட்சை நம்ம லைட்டாக கொஞ்சம் சோப் உள்ள பவுடர் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அந்த ஃபஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் ஆகிடும். இது சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் சிம்பிள் ஒன்று தெரியும். ஸோ இது ஒரு ஆப்ரேஷனும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி இது கம்ப்ளீட் ஆனோடனே இதில் பீப் ஒரு பெரிய சவுண்ட் வரும். அண்ட் இப்போ செகண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா சைக்கிள் செக்டார். நார்மல் அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்ம ரெகுலர் வாஷ்க்காக யூஸ் பண்ணுறது. அண்ட் ஹெவி பார்த்திங்கன்னா நீங்கள் பெட்ஷீட், ஸ்கர்டன் அந்த மாதிரி பெரிய துணிகள் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஹெவியில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். அண்ட் தேர்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ட்ரெயின் ஆப்ஷன் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாம் நம்ம துவச்சி முடிச்ச உடனே உள்ளே இருக்க தண்ணி ஃபுல்லாக நம்ம அலசத்துக்கு ஊற்றுறதுக்கு முன்னாடி நாங்கள் ட்ரெயின் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த பைப் வழியாக நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த பைப் வழியாக எல்லா தண்ணியும் வெளியில் போயிடும். அந்த பைப் எடுத்து இதுதான் இதோட டப். கீழே இருக்கிற சர்க்கிள் இப்போ நம்ம கையில் ஜஸ்ட் அப்படி ஸ்பின் பண்ணாலே ஸ்பின் ஆகும். அதில் கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் 2 பக்கமும் அந்த டப் நல்லா சுற்றும். இப்போ எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத டெமோவாகவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நான் இதை வாட்டர் இருக்க ஏரியாவுக்கு நான் மூவ் பண்ணிவிட்டு வந்துட்டேன் என்னோடய மிஷினை. இப்போது ஃபஸ்ட்டு நான் இப்போ க்ளீனாக உள்ளே இருக்குது.
இப்போது இந்த ஒயிட் கலர் பைப்பை எடுத்து நான் வந்து டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு எண்டு வந்து இந்த மிஷின்லையும் இது டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நார்மலில் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ட்ரெயினுங்கிற ஆப்ஷனில் அது வந்து திருப்பி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் வந்து கீழே போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி தண்ணி விடுறதுக்கு முன்னாடி நான் உள்ளே வந்து பவுட்ரு போட்டேன். ஸோ டிட்டர்ஜென்ட் ஃபர்ஸ்ட்டே போட்டுட்டு நம்ம தண்ணி விட்டால் தான் நல்லா நுர பொங்கி வரும் இல்லையா. ஸோ இப்போது தண்ணி நம்ம பிடிக்க ஆரம்பிக்கலாம் இதுக்குள்ளே. ஸோ ஃபர்ஸ்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நார்மலில் வச்சுருக்கேன். இப்போ நான் ட்ரெயின் ஆப்ஷனில் இல்லை, நார்மல் மெயினில் நார்மலில் இருக்குது இப்போது இது. அண்ட் இன்னும் நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணலை இன்னும். ஃபஸ்ட்டு இப்போ நான் தண்ணி தான் ஸ்விட்ச் ஆன் பண்ணியிருக்கேன். தண்ணி இப்போ நான் விட போகிறேன் இப்போது இதுக்குள்ளே. ஸோ பிஃபோர் தட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம டேப்பில் நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். ரன்னிங் டேப்பில், நார்மல் டேப்பில் டேப் பண்ணிவிட்டு நம்ம திறந்து வைக்கிறோம் அப்படின்னாலே அது வந்து வாட்டர் வந்து உள்ளே ஸ்பில் ஆகிறது பாருங்கள். உள்ளே தண்ணி வர்றது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ நல்லா நுர நம்மளுக்கு நல்லா பொங்கி ஒரு ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அங்கேருந்து தான் இந்த வாட்டர் ஃப்ளோ வந்து ரொம்ப நல்லா திக்காக இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு எவ்வளோ துணி போட போகிறோமோ அவ்வளோ தண்ணியை பிடிச்சிட்டு நம்ம ஃபஸ்ட்டு அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்கிள் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம ஒரு 15 செகண்ட்ஸ் மாதிரி நம்ம திருப்பி விடணும். ஜஸ்ட் லைட்டாக ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா இந்த பவுட்ரு வந்து நல்லா டிசால்வ் ஆகிடும் நம்மளுக்கு தண்ணியில். நல்லா டிசால்வ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம நார்மலாக நம்ம துணியை நம்ம நல்லா போட ஆரம்பிச்சிடலாம் நம்ம இதுக்கு. ஸோ இப்படி தான் இதை யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா இது தான். ஸோ இதை ஒரு 15 செகண்ட்ஸ் நான் திருப்பி விட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக நுர நல்லா வந்துட்டுருக்கு. இதோ இப்போ திருப்புறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 15 செகண்ட்ஸ். ஸோ இப்போ இது நல்லா ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். ரொட்டேட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃபுல்லாக நம்ம துணி போட்டு நம்ம நல்லா லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபர்ஸ்ட் 15 செகண்ட்ஸ் டு அது ஒரு 30 செகண்ட்ஸ் மாதிரி வரும். 15 செகண்ட்ஸ் டு 30 செகண்ட்ஸ் இன் பிட்வீன் நம்மளுக்கு வரும். அது முடிஞ்ச உடனே அந்த சைக்கிள் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு அந்த பீப் சவுண்ட் ஒரு வாட்டியும் பீப் சவுண்ட் வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஃபுல்லாக தண்ணி நம்ம துணி போட்டு நம்ம லோட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் ஃபுல்லாக துணியை நான் போட்டுட்டேன். துணி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நான் நல்லா அந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு இப்போ நான் சைக்கிளில் சுற்றுறேன். இப்போ நான் மிஷின் ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அது நார்மல் அப்படின்னா ஹெவி உங்களுக்கு பொறுத்த மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் ஹெவியில் வச்சுருக்கேன், ஏன்னா துணி ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கிறதுனால. நம்ம வந்து 15 மினிட்ஸ் வரைக்கும் அதை வாஷ் பண்ணுவோம். நான் இப்போ வந்து 12 மினிட்ஸ் வச்சுருக்கேன். நான் பெட்ஷீட் அண்ட் கர்டன்ஸ்லாம் போட்டேன் அப்படின்னா 15 மினிட்ஸ் நான் வைப்பேன். இப்போ நான் வந்து ஹெவியில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக சுற்றுற மாதிரி தெரியும். ஆனால் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிக்கும். அந்த டப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக சுற்ற ஆரம்பிக்கும். ஸோ கையெல்லாம் வைக்காதீங்க நீங்கள். ஸோ இப்போ நான் வந்து இந்த 12 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அது 1க்கு போனதுக்கு அப்புறமா 0க்கு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு பீப்புன்னு ஒரு பெரிய சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் வந்தோடனே நீங்கள் ட்ரெயின் ஆப்ஷன் திருப்பி அந்த ஓஸை கீழே விட்டுட்டு நீங்கள் ட்ரெயின் ஆப்ஷன் திருப்பிட்டு இந்த மிஷின் ட்ரெயின் பண்ணாதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த ஃபுல் தண்ணியை திருப்பி விட்டு அதுக்குள்ளேயே அந்த க்ளோத்ஸ் ஃபுல்லாக அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் டு 20 மினிட்ஸ் வச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணிடும். ஸோ இதுதான் இதோட ப்ராசஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏஆர் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.